லெஃப்ட் ஹேண்டருக்கு ரவுண்ட் த விக்கெட்லேருந்து ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர். அந்த பால் ஃபுல் லென்த்தில் வரும். அப்படி பால் வெளியில் போய் ஒன்று எட்ஜ் ஆகலாம், இல்லைனா பால் உள்ளே வந்து பேட் அடிக்கலாம், இல்லை ஸ்டெம்புகள் வந்து கீழே விழலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பல எக்ஸ்பிரஷன்ஸ் வரும். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டருக்கு ரவுண்ட் த விக்கெட்லேருந்து போடக்கூடிய அந்த பால் வெளியில் பேட்டோட எந்த ஒரு பகுதியிலையும் படாமல் விக்கெட் கீப்பர்கிட்ட போயிடுச்சு அப்படின்னா அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் வரும். அது புருவெல்லாம் உயர்த்தி வாய்கிட்ட அப்படி கையும் போய் ஒன்று அடைச்சி அப்படி ஒரு ரியாக்ஷன் ஒன்று வரும். ஒருவேளை வந்து பேடை அடிச்சிடுச்சு, இல்லைனா வந்து எட்ஜ் ஆகி விக்கெட் கீப்பர்கிட்டையோ இல்லைனா ஸ்லிப் கார்டன்லேயோ வந்து கேட்ச் ஆகிடுச்சு அப்படின்னா ஷாக் ரியாக்ஷன் ஒன்று வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் பிடிக்கவே முடியாது, பட்டர்ஃப்ளை மாதிரி பறந்துக்கிட்டே இருப்பார். இல்லை ஒருவேளை ஸ்ட்ரைட்டாகவே ஸ்டெம்ப்பு வீழ்த்தப்பட்டுடுச்சு, இல்லை ஸ்ட்ரைட்டாகவே பேடில் அடிச்சது அவுட்டுன்னு தெரிஞ்சு அம்பையரோட டெசிஷன்ஸ்லாம் வெயிட் பண்ணாமல் அந்த தலையில் கட்டின அந்த பேடு கட்டின அந்த வீரன் ஸோ பறக்க ஆரம்பிப்பார். ஹீ இஸ் பிக், ஹீ இஸ் பேட், ஹீ இஸ் பெட்டர் தென் டேட். ஸ்டூவர்ட் ப்ராட். ஸோ தேங்க்யூ லெஜண்ட் ஸ்டூவர்ட் ப்ராட். ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஸ்டூவர்ட் ப்ராட் ஸ்பெஷல் கிரிக்கானந்தா ஷோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். ஸ்டூவர்ட் ப்ராட், லெஜண்ட் ஸ்டூவர்ட் ப்ராட் கொழும்பில் 2007 ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாக டெபியூ ஆகிறாரு. அதுக்கு முன்னாடியே ஓடிஏ T20 டெபியூவில் 2006 அவர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த T20 வேர்ல்டு கப்புக்கெல்லாம் அப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் டெபியூ ஆகிறாரு. ஃபஸ்ட்டு விக்கெட், அவரோட ஃபஸ்ட்டு டெஸ்ட் விக்கெட் சமிந்தா வாஸ் லெஃப்ட் ஹேண்டர். அண்ட் அவரோட கடைசி டெஸ்ட் விக்கெட் 2023 ஓவலில் லெஃப்ட் ஹேண்டட் அலெக்ஸ் கேரி. லெஃப்ட் ஹேண்டர்களின் சிம்ம சொப்பனம் சான்ஸே இருக்குது. நிறைய விஷயம் நம்ம பேசுவோம். ஆனால் ஃபஸ்ட்டு விக்கெட் லெஃப்ட் ஹேண்டர் இருக்கிறாரு, முடிக்கும் போது லெஃப்ட் ஹேண்டரோட முடிக்கிறாரு. அண்ட் அவரோட லாஸ்ட் பால் 6ஆகவும் முடியுது, அண்ட் லாஸ்ட் பால் விக்கெட்டாகவும் முடியுது. அவ்வளோ எப்படி அவரோட கிரிக்கெட் கதை எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்களேன். நிறைய விஷயம் பேசலாங்க. ஆக்சுவலி அழகாக இருக்குது அப்படின்னா அவரோட லைஃப் அப்படிங்கிறது அழகாகவே இல்லை. ஆமாம், ஸ்டூவர்ட் ப்ராட் ஃபஸ்ட்டு அடி வாங்கின அது ஃபஸ்ட்டு விக்கெட் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரா. ஒரு பக்கம் 6 பால் 6 6 யுவராஜ் சிங் அகேன்ஸ்டாக ஒன்று நடந்துச்சா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வருண் ஆரன் கிட்ட அவர் வந்து ஒன்று அடி வாங்குவார், அது ஒன்று நடந்துச்சா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரீத் பும்ரா வந்து டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரே ஓவரில் அதிகங்கள் அடிக்கப்பட்டவர் யாருன்னா பும்ரா அடித்தவர் யாருன்னா ப்ராடுக்கு அகேன்ஸ்டாக அவர் அடிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் மெட்டீரியலாக அவர் இருந்திருக்கிறாரு. பட் அவரோட வாழ்க்கை அப்படிங்கிறது அழகாகவே இல்லை. பட் கிரிக்கெட்டில் அழகான விஷயம் என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சச்சினோட ஸ்ட்ரைட் ட்ரைவ் தான் கிரிக்கெட்டோட அழகான விஷயங்கள ஒரு முக்கியமான ஒரு அழகான விஷயம். பட் நான் ஸ்டூவர்ட் ப்ராடோட ஒரு பவுலிங் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலை அழகு அப்படின்னு நான் ரேட் பண்ணுவேன். ஆமாம், எல்லாம் ஒரு 6 அடி வசரம் இருப்பார். நான் சென்னையில் அவர் முதல்ல பார்க்கும்போது 2016 அந்த டெஸ்ட் சீரிஸ் ஞாபகம் இருக்கா, எல்லாம் ஜிக்குன்னு ஒடியாது அப்படி வச்சு அப்படி பால் வந்து அப்படியே அழகாக வந்து அப்படியே ரிலீஸ் பண்ணுவார். சூப்பராக இருக்கும். நல்லா நெடு வசரம் ஜிக்குன்னு வருவார். பட் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி அவரோட பவுலிங் வந்து நான் அழகுன்னு ரேட் பண்ணுறனோ அதே மாதிரி ஆண்டர்சனோட பவுலிங்கை விட எனக்கு வந்து ஸ்டூவர்ட் ப்ராடோட பவுலிங் வந்து நான் அதிகமாக ரேட் பண்ணுவேன். 2 பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட 138 டெஸ்ட் மேட்ச்சில் 1039 டெஸ்ட் விக்கெட்ஸ் எடுத்துருக்குறாங்க. கிரிக்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸான ஒரு டியோன்னா அது இவங்க 2 பேர் தான், வேறு யாருமே கிடையாது. ஸோ மாடர்ன் டே கிரிக்கெட்லேயும் எடுத்துக்கலாம், நீங்கள் சொல்கிற பழைய கிரிக்கெட்லேயும் எடுத்துக்கலாம், அது இவங்க 2 பேரும் தான். பட் நான் கம்பேரிசன் பண்ணலை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ப்ராடை கொண்டு போவேன். ஏன் ப்ராடை கொண்டு போகிறேன் அப்படின்னா, ஸோ ஆக்சுவலி ப்ராடு இப்போது ஜிம்மி ஆண்டர்சன் ஸோ செமி நியூ பாலில் இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு பாலில் ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணுவார். பட் ஒருவேளை அந்த சாயில் ஆண்டர்சனுக்கு கை கொடுக்கல அப்படின்னா ஓகேங்களா, அவருக்கு கை கொடுக்கலன்றதுனால ஸ்டூவர்ட் ப்ராடுக்கு கிடையாது. பட் ஆண்டர்சனுக்கு அந்த விக்கெட் ஆண்டர்சனால் எதுவும் பண்ண முடியாத அந்த விக்கெட்லேயும் ஸ்டூவர்ட் ப்ராடால் அந்த சாயிலில் அவரால் மேனேஜ் பண்ண முடியும். எந்த இடத்துலையும் நான் ஸ்டூவர்ட் ப்ராடை பயன்படுத்துவேன். இது ஸ்டூவர்ட் ப்ராடோட வீடியோங்கிறதுல பெருமைக்காக சொல்ல, நான் பல இடங்களில் நான் சொல்லுவேன் ஸ்டூவர்ட் ப்ராடை நான் டெஃபினட்டாக என்னோட 11th வைப்பேன். நீங்கள் சப்கானில் நடக்கிற மேட்ச்சில் ஆண்டர்சனுக்கு ரெஸ்ட் கொடுப்பாங்க, பட் ஸ்டூவர்ட் ப்ராடுக்கு ரொம்ப ரெஸ்ட் கொடுப்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்டர்சனா ஸ்டூவர்ட் ப்ராட்னா ஸ்டூவர்ட் ப்ராடுக்கிட்ட தான் நான் போவேன். மேபி என்னோட ஃபேவரட் பவுலராக கூட இருப்பதன் காரணமாகவும் சொல்லுவேன். பட் ஸ்டூவர்ட் ப்ராடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஈவன் ஒரு ரைட் ஹேண்டரோ ஒரு லெஃப்ட் ஹேண்டரோ ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவரோட கண்ட்ரோல், பேஸ், மூமெண்ட் ப்ளஸ் அதே நேரத்தில் அவரோட அக்யூரஸி
ப்ளஸ் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் அந்த படத்தில் பவுன்ஸ் கிடைக்குன்னா அவர் பவுன்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவார், பால் வந்து பார்த்தீங்கன்னா மேலே தள்ளுவார். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு பிரச்சனை பேட்டர்ஸ்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விடாமுயற்சி, பவுன்ஸ் கிடைக்கலையா அந்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸை அவர் ஏற்றுவார், கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதனால வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸ் ஸோ கண்டிப்பாக அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு தொடர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க. தென் இவரோட கண்ட்ரோல் போகவே போகாது. அண்ட் தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைட் கிரீஸ்லேருந்து சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வருவார் ரைட் ஹேண்டர்ஸ்களுக்கு, லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு மேக்ஸிமம் சைட் கிரீஸ்லேருந்து வருவாரா எனக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லை. பட் ஆனால் ஒரு சைட் கிரீஸை பயன்படுத்தி அண்ட் ரிப்பீட்டடாக அதை பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ அக்யூரசி, கண்ட்ரோல், பேஸ், ஸோ அது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தொடர்ந்து அதை செஞ்சுக்கிட்டே இருப்பார், எந்த வித தயவுதாட்சணையும் பார்க்கவே மாட்டார். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்டர்சன் வந்து ஸ்விங் பண்ணுவார், பட் இவர்கிட்ட என்னென்னா ஸ்விங் அதே நேரத்தில் சீம் ப்ளஸ் ஒரு ஆங்கிலிங்கை க்ரியேட் பண்ணுவார். இதனால வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸ்லேயே ஒரு குழப்பம் இருக்கும், பால் ஸ்விங் ஆகுமா, ஒரு மூமெண்ட் கொடுப்பாரா, இல்லைன்னா பால் ஒரு ஆங்கிலிங் போமா அப்படிங்கிறது ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸ் ரெடியாக இருக்கணும். ஸோ நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஸ்டுவர்ட் பிராட் ஆடுறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்குது. ஒன்று நிப் பேக் ஆகலாம் அப்படிங்களா, இல்லை என்ன ஆகலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஃபயர் டோட்டலாக ஒரு பேட்டர்களுக்கு ஸோ தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸோ அதான் சொல்கிற டெக்னிக்கலாக நான் அனாலிசிஸ் பண்ணேன் அப்படின்னா ஸோ ஸ்டுவர்ட் பிராடோட பவுலிங்கில் வந்து நீங்கள் அதான் ஸ்விங் அண்ட் ஒரு ஆங்கிலிங் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ், இது மூணுமே வந்து ஓரளவு கொடுக்க முடியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கிரிக்கெட்டர்ஸ்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு ஃபாஸ்ட் பாலர்ஸ்கிட்ட இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா என்ன பொறுத்தவரை எனக்கு தெரியாது. பட் நான் இதெல்லாமே ப்ராடுக்கிட்ட பார்த்துருக்குறேன். இந்த மாடர்ன் டே கிரிக்கெட்டை நான் அவர்கிட்ட மட்டும்தான் பார்த்துருக்குறேன். அண்டு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரம், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்ட்ரி. ஸோ அதனால் ஸ்டுவர்ட் பிராட் அண்டு பல விதமான மிஸ்ட்ரிஸ். ஆக்சுவலி அவரோட கிரிக்கெட் கரியர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 2010க்கு முன்னாடிங்கிறத தாண்டி 2011க்கு அப்புறம் எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா 2012க்கு அப்புறம் அவரோட ரேஞ்ச் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 52 மேட்சஸ் 172 விக்கெட். அடுத்தது 2015 to 16 அந்த ஒரு வருஷத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2007லேருந்து 2012 வரைக்கும் ஒரு 172 விக்கெட் கிட்டத்தட்ட தான் எடுத்திருந்தேன் டெஸ்ட்டில். பட் அடுத்து 2013லேருந்து 2016 வரைக்கும் அந்த 3 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 196 விக்கெட்ஸ். ஸோ அவரோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 7-8 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு, அந்த 5 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு அடுத்த ஒரு 3 வருஷத்தில் அவரோட அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது. ப்ளஸ் 2016 நம்பர் 1 டெஸ்ட் பவுலராகவும் இருந்தார். அண்ட் அந்த 2014 தான் வந்து பார்த்தீங்கன்னா மான்செஸ்டர் டெஸ்ட் மேட்ச்சில் வருண் ஆரோனுக்கு அகேன்ஸ்டாக அவர் ஆடும்போது அந்த பவுன்ஸர் வந்து மூஞ்சில் அடிச்சிடும். அப்போ அவர் சொல்லுவார், அவ்வளோதான் என்னால் இதுக்கப்புறம் கிரிக்கெட்டே ஆட முடியாதுன்னு நினச்சேன், மாதிரி கெட்ட கனவு மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான் என் வாழ்க்கையே போயிடுச்சு, ரொம்ப இருட்டாக இருந்தது நிறைய பேர். ஆனால் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஓவரில் மேட்ச் ஆடுவார் அண்ட் அதுலேயும் விக்கெட்லாம் எடுப்பார். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த ஃபோட்டோ எப்பயுமே இருக்கும், நேராக வந்து நிற்கும். அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலிஸ்டர் குக் வந்து ஸ்டுவர்ட் பிராட் அண்ட் இந்த பக்கம் ஆண்டர்சன் இந்த ரெண்டு பேர் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வண்டியே மேக்ஸிமம் ஓடிச்சு. ஓகே, நல்ல ஒரு பேட்டர்ஸ் இருந்தாங்க அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோலிங்வுட், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோனத்தன் ட்ராட், மேட் ப்ரையர், ஸோ இதெல்லாம் அவரே நல்ல பேட்டர் ரூட்டு கிடைச்சாங்க. பட் பவுலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பேரும் நம்பி தான் டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட டெஸ்ட் கிரிக்கெட் லைஃப் அப்படிங்கிறது, டெஸ்ட் கிரிக்கெட் கேப்டன்சி அப்படிங்கிறது இருந்துச்சு. ப்ளஸ் அவரோட எக்ஸ்ட்ரானரி ஒரு ஸ்பெல்ஸ், இந்த 8 வாழ்க்கையை பிரிச்சுக்கு அப்படிங்கிற மாதிரி ட்ரெண்ட் பிரிட்ஜில் அவரோட அந்த 8 விக்கெட் ஆஷஸில். ஆமாம், இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த ஆஷஸ் ட்ரெண்ட் பிரிட்ஜ் 8 விக்கெட்டுன்னே ஞாபகம் வருது. இப்போ முடியும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்க்கு வந்து 23 விக்கெட்ஸ், இவர் 22 விக்கெட்டு. ஸோ என்ன சொல்கிறது, செகண்ட் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கராக ஹேஷஸில் முடிக்கிறாரு. என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை பார்த்தீங்களா, என்ன மாதிரி எப்படி முடியுதுன்னு பாருங்களேன், செகண்ட் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர். ஸோ மேபி ஒரு விக்கெட் எக்ஸ்ட்ராவாக எடுத்திருந்தாரு அப்படின்னா அவர் தான் டாப் விக்கெட் டேக்கராக முடிச்சிருந்திருப்பார் ஆஷஸில். பட் ஆண்டர்சனை விட ஆஷஸில் அது ஸ்டுவர்ட் பிராட் தான். ஓகேங்களா, அது ஒன்று ஒத்துக்கிட்டது ஆகணும். என்னமோ தெரியல, ஒரு மாதிரி தீயாக பறப்பார் ஸ்டுவர்ட் பிராடை பொறுத்த வரைக்கும் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து டாப் ஆடுறதுக்கு அவர் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. வார்னர் கிட்டத்தட்ட 17 தடவை அவுட் ஆகியிருக்கிறாரு, மைக்கேல் கிளார்க்கை வந்து ஒரு 10 தடவை, டிவிலியர்ஸை ஒரு 10 தடவை அவுட் ஆகியிருக்கிறாரு, அம்லாவை 7 தடவை, அதுக்கு சச்சினை வந்து 4 தடவை நினைக்கிறேன். ஏன்னா ஆண்டர்சனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சச்சினை ரொம்ப லவ் பண்ணுவாருங்கிறத ஆண்டர்சன் மேக்ஸிமம் எடுத்துருவார். அப்புறம் சந்திரபால் லெஃப்ட் ஹேண்டர், அவர் வந்து ஒரு 5 விக்கெட்டு, வாட்சனை வந்து ஒரு 8 தடவை எடுத்துருக்கிறாரு நினைக்கிறேன், ராஸ்ட்லேயரை வந்து ஒரு 9 தடவை எடுத்துருக்கிறாரு, ஸோ தோனியுமே ஒரு 4 தடவை எடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப் ஆடுறதுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு பவுலர். நியூ பால், செமி நியூ பால் அவர் கையில் கிடைச்சா அதான் உள்ள வெளியே பேடு
போல்டு இதில் ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும். சிம்ம சொப்பனம் அண்ட் எஸ்பெஷலி லெஃப்ட் ஹேண்டர்ஸ்களுக்கு. அண்ட் அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்ட் பிரிட்ஜோட அவருடைய 8 விக்கெட்டு ப்ளஸ் வந்து அடுத்து வேண்ட்ரஸில் 2016 வந்து கிட்டத்தட்ட வந்து அந்த மேட்ச்சு ஆக்சுவலி கெவின் பீட்டர்சன் சொல்லுவார், அவரோட 100 அடிச்சிருப்பாரு. மேட்ச் ஸ்டூவர்ட் பிராட் எடுக்கல அப்படின்னா மேட்ச் கையில் வந்திருக்காதும்பாரு. செகண்ட் இன்னிங்ஸில் 83 ரனுக்கு ஆல் அவுட் பண்ணது. லாஸ்ட்டில் நியூசிலாண்டு வந்து ஒரு டபுள் டிஜிட்டில் அவுட் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து 2013 அப்போ ஒரு விக்கெட், 2013 அது பண்ணியிருப்பாரு. 2011 வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக அவர் எடுத்த அந்த ஹேட்ரிக் சோபா மறக்க முடியாது. அதுவுமே வந்து ஒரு பக்கம் தோனி, ஹர்பஜன், மனோஜ் பட்டேலோட விக்கெட்லாம் அவர் எடுத்துருப்பார் அந்த ஹேட்ரிக்கில். இப்போ அந்த IPL 2023 வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு சிங் ஒரு 5 6 அடிச்சிருவார் லாஸ்ட் ஓவரில். யஷ்தயாலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் கடைசி மேட்ச் ஆல்மோஸ்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாமிட் எடுத்து வைரல் ஃபீவர் வந்து ஸோ பெட் ரெஸ்ட்டில் இருக்கிறாருன்னு ஹர்திக் பாண்டியா சொன்னார். யோசிச்சு பாருங்கள், 5 6 இதே மாதிரி ஒரு 6 6 கொடுத்தாரு 2007 அவரோட ஏர்லி ஸ்டேஜில் யுவராஜ் சிங்குக்கு அகேன்ஸ்டாக அந்த T20 வேர்ல்டு கப்பில். அந்த யுவராஜ் சிங் அந்த 6 6 அடிக்கிறது முன்னாடி அந்த ஓவர் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேட்ச் அப்படிங்கிறது இங்கிலாந்து பக்கம் தான் இருந்தது. பட் ஆனால் டோட்டலாக அந்த 6 6 அப்படிங்கிறது வந்து அந்த மேட்சை மாற்றிச்சு. அந்த மேட்ச்சில் வந்து ரிசல்ட்டை நீங்கள் பார்த்தாலும் இந்த மேட்சை இங்கிலாந்து ஜெயிச்சிருப்பாங்களடா அப்படின்னு உங்களுக்கு தோணும். எஸ், ஸ்டூவர்ட் பிராட் அந்த 6 6 கொடுத்ததுக்கப்புறமா அவரோட மனநிலை எப்படி இருந்திருக்கும், அந்த மேட்சை வந்து ஸோ தோக்கும் பொழுது அந்த மனநிலை எப்படி இருந்திருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அவர் எப்படி கிரிக்கெட் ஆடி இருப்பார். என்னன்னா அந்த 6 6ங்கிறத நாங்கள் எப்படி க்ளோரிஃபை பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு யங்ஸ்டர் உள்ளே வந்து 1 வருஷம் தான் ஆச்சு ஓகேங்களா, அப்போ ஒரு 6 6 ஒரு ஓவர் அடிக்கப்படுது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நிறைய பேர் உட்கார வந்துடுவாங்க, நிறைய பேர் உட்கார வைக்கப்படுவாங்க. பட் ஸ்டூவர்ட் பிராட் ஒரு ஃபீனிக்ஸ் பேர்டாக ஸோ எழுந்து வந்து T20 வேர்ல்டு கப்பில் தன்னோட டீமுக்கு, அது இங்கிலாந்து டீமுக்கு கேப்டனாக இருந்தார். ஸோ அதாங்க யுவராஜ் சிங் கிட்ட அந்த 6 பால் 6 அடி, வருண் ஆரோன் கிட்ட ஒரு அடி, ஜஸ்பிரீத் பும்ரா கிட்ட ஒரு அடி. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக இருந்தாலும் ஸோ ஒரு லெஜண்ட் மெட்டீரியலாக இப்போ டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஸோ ஸ்டூவர்ட் பிராட் ஸோ வெளியில் போயிருக்கிறாரு. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் லெஜெண்டு அப்படிங்கிறத தாண்டி லெஃப்ட் ஹேண்டர்களின் சிம்ம சொப்பனம். இப்போது தாங்க இந்த டெவன் கான்வே வந்தாலும் சரி, எந்த லெஃப்ட் ஹேண்டர் வந்தாலும் சரி, த்ரெட்னிங், அதாவது அவர் எடுத்த 604 விக்கெட்டில் வந்து 400 விக்கெட்ஸ் ஆப்வியஸ்லி வந்து ரைட் ஹேண்டராக இருக்கலாம், 200+ வந்து விக்கெட் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டர்ஸாக இருக்கலாம். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா லெஃப்ட் ஹேண்டருக்கு த்ரெட்னிங்காக இருந்துக்கிட்டே இருப்பார். இப்போ ஒன்றுமே கிடையாதுங்க, லெஃப்ட் ஹேண்டர்களுக்கு த்ரெட்னிங் அப்படின்னா ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பார் ஓகேங்களா. அவர் ஒரு பயத்தை ஏற்படுத்துகிற மூலமாக இன்னொரு எண்ணில் இருக்கக்கூடிய ஆண்டர்சனுக்கு விக்கெட்ஸ் வரும், இன்னொரு எண்ணில் வரக்கூடிய வுட்டுக்கு ஒரு விக்கெட் வரும், இன்னொரு எண்ணில் இருக்கக்கூடிய ஓல்ட் ராபின்ஸனுக்கு ஒரு விக்கெட் வரும். பட் ஆண்டர்சன் தான் ஸோ விக்கெட் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் ஹேண்டரில் சிம்ம சொப்பனம் அண்ட் லெஜண்ட் ஸ்டூவர்ட் பிராட். ஸோ கண்டிப்பாக ஆண்டர்சன் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுவாரோ அதே அளவுக்கு ஸோ நானும் ஸ்டூவர்ட் பிராடை மிஸ் பண்ணுறேன். இந்த இப்போல்லாம் பேண்டை கட்டிக்கிட்டு தலையில் ஹெட் பேண்ட் கட்டிக்கிட்டு சிக்கு சிக்கு சிக்குன்னு வர ஸ்டூவர்ட் பிராடை மிஸ் பண்ணுறேன். பட் ஆண்டர்சனுக்கு முன்னாடி அவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணார். அவர் சொன்னார், இல்லை நான் யோசிச்சு பார்த்தேன் ஆனால் அப்படின்னு ஒரு தயங்கினார், கமெண்ட்ரிக்கு போயிடுவார். ஸோ ஆண்டர்சன் தான் சீக்கிரம் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவார்னு நினச்சாங்க. பட் ஸ்டூவர்ட் பிராட்லேருந்து ஒரு ரிட்டையர்மெண்ட் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஓகேங்க, எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷன், எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனும் ஸ்டூவர்ட் பிராட். எஸ், அந்த 6 6 அது வருண் ஆரோன் கிட்ட அடி வாங்கினது, பும்ரா கிட்ட அடி வாங்கினது. பட் எண்ட் ஆஃப் த டே ஒரு ஹீரோவாக எழுந்து எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையாக அந்த ஸ்டூவர்ட் பிராட். ஸோ லெஜண்ட் ஸ்டூவர்ட் பிராட் ஸோ கிரிக்கெட்டில் இருந்து ஸோ விடை பெறுகிறார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் இதுக்கப்புறம் அவரை நம்ம பார்க்க முடியாது. ஓகே, தேங்க்யூ ஸ்டூவர்ட் பிராட். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அண்ட் இறுதியாக ஸ்டூவர்ட் பிராடை பற்றி ஒரே வரியில் இல்லை ஒரு வார்த்தையில் நீங்கள் அவரை வந்து வர்ணிக்கலாம்.